லவ் நேச்சரில் இருக்கக்கூடிய ஃபேஸ் வாஷ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 3 டைப்ஸ் ஆஃப் ஃபேஸ் வாஷ் நம்மக்கிட்ட இருக்குது. ஆல் ஸ்கின் டைப்பு, ஜென்ஸ் லேடிஸ் 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு இந்த பொமேக்ரானட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்க்கு நல்ல பிரைட்னிங் கொடுக்கும், நல்ல ஃபேஸ் பிரைட்டாக தெரியும். ஸோ அடுத்ததாக இந்த க்ரீன் டீ ட்ரீ ஃபேஸ் வாஷ் நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஆயில் ஸ்கின்னுக்கு சூப்பராக சூட்டபிள் ஆகும். அடுத்ததாக இந்த ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு சாஃப்டாக ஸ்மூத்தாக, ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த ஸ்ட்ராபெரியோடது. இந்த 3மே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, பொமேக்ரானட், க்ரீன் டீ, ஸ்ட்ராபெரி. ஸோ இந்த 3மே செம்மையாக இருக்கும். ஆல் ஸ்கின் டைப்பு யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சோப்புக்கு பதிலாக மார்னிங் அண்ட் ஈவினிங் இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னு ட்ரை ஆகாமல் நல்ல ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கும்.